Hello everyone, welcome to Success Masalas. இன்னைக்கு நம்ம சேனல்ல Success Masalas ஓட Success Chicken Tandoori மசாலாவை வச்சு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை வீட்லயே எப்படி செய்யலாம்ங்கறத பார்க்க போறோம். இது கூடவே சில்லி garlic mayonnaise ஓட ரெசிபியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய Facebook, Instagram pages-ஐ ஃபாலோ பண்ணாதவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் ஃப்ரை செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே 1 கப் அளவு தயிரும் ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் சக்ஸஸ் மசாலாஸோட சக்ஸஸ் சிக்கன் தந்தூரி மசாலா 30 கிராம் அளவுள்ள பாக்கெட் ஆட் பண்ணுறேன். இது 1.5 kg சிக்கனுக்கு போதுமானதாக இருக்கும். மூணுலேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுறேன். ஹாஃப் லெமனோட ஜூஸையும் ஆட் பண்ணுறேன். இது கூடவே சிறிதளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூளுங்கிறது ஆப்ஷனல் தான். மஞ்சள் ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக். அதனால் எப்பொழுதுமே ஒரு நான்வெஜ் எடுக்கும் பொழுது சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சக்ஸஸ் மசாலாஸோட ப்ராடக்ட் எல்லாமே ஃபுல்லி நேச்சுரல். எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலரோ ஆர்டிஃபிஷியலான ஃப்ளேவரோ கிடையாது. தரமான பொருட்களை கொண்டு சுகாதாரமான முறையில் வீட்டில் செய்யப்படுவது. அதனால் நம்பகத்தன்மையோடு வாங்கி பயன்படுத்தலாம். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணி அடிச்சு இப்போ சிக்கன் பீசஸில் இதை அப்ளை பண்ணிடலாம். சிக்கன் பீசஸில் அங்கங்கே கத்தியால் கட் பண்ணியிருக்கேன். இதனால் மசாலா மீட்டில் நல்லா டீப்பாக இறங்கும், டேஸ்ட்டும் சூப்பராக வரும். எல்லா பீசஸ்லையும் மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஒரு கண்டெய்னருக்கு இதை ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ இதை 2 மணி நேரத்துக்கு ரூம் டெம்பரேச்சரில் இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இன்னும் சாஃப்டாக வரும். ஹார்ஸ் ஆகிடுச்சு. சிக்கன் மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இதில் 1/2 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ சிக்கன் பீசஸை இதில் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் தெறிக்காமல் இருக்க ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுடலாம். இப்போ சிக்கன் ஒன் சைட் நல்லா வெந்துருச்சு. சிக்கனை இப்போ திருப்பி விடலாம். ஸ்டவ்வோட ஃப்ளேம் ஸ்பீட் ஒவ்வொரு அடுப்புக்கும் வேரி ஆகிறதுனால குக்கிங் டைமும் வேரி ஆகலாம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சில்லி கார்லிக் மைனஸ் ரெடி பண்ணிடலாம். சில்லி கார்லிக் மைனஸ் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிருக்கு. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 காஞ்ச மிளகாய், 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் கிட்டத்தட்ட 1 ஸ்பூன் அளவுக்கு சுகர், தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் லெமனோட ஜூஸையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபுல் முட்டை மஞ்சள் கருவோட சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்கறதுனால முட்டையோட ரா ஸ்மெல் வருமாங்கிற சந்தேகம் வேணாம். இதில் முட்டையோட ஸ்மெல்லே வராது. இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்குறேன். இப்போ இதை 2 மினிட்ஸ் வரைக்கும் கிரைண்ட் பண்ணலாம். அவ்வளோதான், சில்லி கார்லிக் மைனஸும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான சிக்கன் ஃப்ரை, இது கூடவே சில்லி கார்லிக் மைனஸும் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.